வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஜீப்பு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட ஃபுல்லாக என்னென்ன எப்படி இருக்குது அதெல்லாம் காமிக்கிறேன்னு சொன்னேன். இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். இதுதாங்க ஃப்ரண்ட்டு வரேங்க. ஃப்ரண்ட்டு கீழே 4 லைட்டு, ஹலோஜன் லைட்டு, மேலே 2 எல்இடி. பேர்ட் சவுண்டு இங்கே வேலை செய்கிற சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். அப்படி லைட்டாக அட்ஜஸ்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், டோ பண்ணுறதுக்கு நம்ம வண்டி எங்கேயாச்சும் நின்றுச்சுன்னா முன்னாடி மரத்தில் கட்டி இழுப்போம்ல, அது இந்த இடத்துல சும்மா ஜீப்புன்னு ஒரு பிளேட்டு, ஸ்டீல் பிளேட்டு. இது பாருங்கள், வேல் நீங்கள் போட்டிருக்கு, ஒரு ராடு மாதிரி செஞ்சு வேல் போட்டிருக்கு. இந்த ஸ்டிக்கர் இதெல்லாம் அவங்களே பண்ணதுங்க. இந்த ஸ்டிக்கர்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வாங்கினப்பயே இருக்குது. மொத்தம் 12 லைட் இருக்குங்க, 12 லைட் இருக்கும். இது பார்த்திங்கன்னா, இது அப்படியே வண்டி பானட் இருக்குல்ல, பானட்டை சாய்ச்சிங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வந்து இதாகும், எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் வீல் கிளாஸ் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த இடத்துல பெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது அப்படியே பெண்ட் பண்ணி வச்சுக்கலாம் கிளாஸை. முன்னாடி ஒரு கட்டை மாதிரி இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இந்த மண்ணள்ளி போடுவோம்ல, இது இங்கே ட்ரெஸ்ஸு கால் வச்சு ஏறுறக்கு. இது பூஜா ரூம், சாமி கும்பிடுறது. அப்புறம் உள்ள பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக்கு, பவர் ஸ்டேரிங்கு. இந்த இது பாருங்கள் சின்னது, இது வைபருக்கு. இதில் ஃபுல்லாக அந்த வைபரை வைக்க முடியாதுங்காட்டி இந்த மாதிரி வைபர் வச்சுருக்காங்க. டாப் அண்ட் டாப் தாங்க, 5 கீரு. ஹேண்ட் பிரேக்கு இது பாருங்கள், செட்டு நம்பரே ஃபிக்ஸ் பண்ணது. சரி, எங்கள் பாட்டு கேட்டு போவோம் அப்படின்ட்டு. டேஷ்போர்டு இது, 2 சீட்டு முன்னாடி, பின்னாடி ஒரு 3 பேர் உட்காரலாங்க. சைட்லேயும் இந்த இது மாதிரி இருக்குது. மேலே ஒரு இந்த இது கொடுத்துருக்காங்க, அதாவது டாப் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், போல்ட்டு தான், டாப்பும் ஓப்பன் பண்ணிக்கலாம். மிரரு, வீல் தாங்க வண்டிக்கு பாருங்கள், அவுட்டர் வீலு. இந்த வீல் பேர் அவுட்டர் வீல்னு சொல்லுவாங்க. பறிச்சு எடுக்குங்க மண்ணை. டீசல் இது இந்த சைடு ரைட் சைடு இருக்கும், எல்லா வண்டிக்கும் லெஃப்ட் சைடு இருக்கும், இது ரைட் சைடு இருக்கும். எக்ஸ்ட்ரா கேன், டீசல் பிடிச்சிக்க எக்ஸ்ட்ரா வீலு. இது பாருங்கள், வண்டி டோ பண்ண. பின்னாடி எதனா வண்டி இழுத்துட்டு போகிறோம்னா அதை டோ பண்ணிக்க. இந்த லிவர் லூஸ் பண்ணி இந்த இடத்துல லாக் பண்ணிடலாம். டேஞ்சர் சும்மா ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க, ஷீட் மாதிரி. இது வண்டியிலே வர டேஞ்சரு. இது 30 PRனா காற்று அங்கே வெப்பம் இல்லைங்க. பெட்ரோல் பங்கில் போனால் காற்று வைப்போம், அதில் 30 இது காற்று வைக்கணும். எக்ஸாஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது சும்மா ஷோக்கு தாங்க. மெயின் எக்ஸாஸ்ட் வந்து பின்னாடி தான் இருக்குது. நார்மல் எப்போ எக்ஸாஸ்ட்டு போல் தான் இங்கே தான் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து கட்சியஸுங்கனால தான் வண்டி குட்டியாக இருக்கும். குட்டியானா சின்னதாக வந்து பின்னாடி 2 பேர் 3 பேர் உட்கார அளவுக்கு தான் இருக்கும். அவ்வளோதாங்க வண்டி. டாப் ஓப்பன் பண்ணி ஒரு நாள் பார்ப்போம். எங்கேயாச்சும் வெளியே போகிறப்போ, ரைடு எதனால் போகிறப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு ஓட்டுவோம். அந்த சைடு பார்த்திங்கன்னா கோடாரி இருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கோடாரி. இது பார்த்திங்கன்னா அப்படியே மடிச்சுக்கலாம், உள்ளே இருக்கவங்க அப்படியே பார்த்துக்கிற மாதிரி. இதுவும் பாருங்கள், இப்படி இது நீக்கிக்கிட்டால் இந்த இடத்துல லாக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஒரு இது மாதிரி இருக்குது, இந்த இடத்துல வச்சு லாக் பண்ணிக்கிறது. ஏன்னா இதுக்கு டோரெலாம் வச்சா செட் ஆகாதுங்க, வண்டி ஷோவே இதே போயிடும். அதுங்காட்டி தான் அப்படியே விட்டாச்சு. இது ஜஸ்ட்டு 2 இண்டிகேஷன் தாங்க. பேட்ரி, ஆயில் இது செக் பண்ணுறது. இன்னும் 3 இருக்கும், என்னென்னு தெரியலைங்க, மறந்துட்டேன். இது ஸ்பீடாமீட்ரு, இது டெம்பரேச்சரு, இது ஃபியூயல். இது மட்டும்தாங்க இது இண்டிகேஷன் மீட்டர்ஸில். இது மட்டும்தான். முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா இங்கே சும்மா ஒரு கப்பு மாதிரி வாட்டர் பாட்டில் வைக்க. இந்த இடத்துல இந்த ஸ்க்ரூ அது இருந்தால் போட்டு வச்சுருப்போம். இப்போ தான் சுத்தம் பண்ணங்காட்டி மொட்டைலாம் இருக்குது. வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன், எப்படி சவுண்டு வருதுன்னு பாருங்கள்.
ஆக்சுவலாக அந்த டோ பண்ணுற இது கயிறு பார்த்தீங்கன்னா அந்த ரோப் மாதிரி வரும், சன்னமாக ஒரு ரோப் மாதிரி வரும். அது மோட்டர் வைக்கிற மாதிரி சொன்னாங்க. அது வேணான்ட்டோம், ஏன்னா பேட்ரி ரொம்ப இழுத்து எரிஞ்சிரும், பேட்ரி ரொம்ப காலியாகிடும். அப்புறம் இந்த இது பார்த்திங்கன்னா நம்ம மாட்டினது, இந்த இது பார்த்திங்கன்னா அப்புறம் உள்ள ஆரன் பார்த்திங்கன்னா நம்ம மாட்டினது. இந்த இடத்துல ஒரு ஃபயர் எக்ஸாஸ்டர் மாதிரி இருந்துச்சுங்க, அது இங்கே கீழே விழுந்துருச்சு இங்கே போனப்போ. அவ்வளோதாங்க வண்டி பாருங்கள். ஃபுல்லாக காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பை.